அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் ரவிக்குமார். தினம் ஒரு தகவல் நிறைப்பில் சைனாவுடைய வெள்ளத்தை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இப்போ தான் ஒரு மாதம் தான் கொஞ்சம், அதாவது பழைய வெள்ளத்திலிருந்து ரெக்கவரி ஆகிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு இருக்காங்க. ஆனால் அந்த எல்லோ ஆறில் ஏற்பட்ட மிகப்பெரிய ஒரு வெள்ளத்தாலையும் தாக்கத்தாலையும் வந்து நிறைய மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. இன்ன வரைக்கும் 2 மில்லியனுக்கு மேலே இருக்கிற மக்கள் வந்து நேரடியாக பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. நிறைய பேர் வந்து ஷான்சி சிட்டிலேருந்து வெளியேற்றிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இது வரைக்கும் எத்தனை பேர் இறந்து போயிருக்காங்கன்னு தெரியல. நிறைய பேர் மிஸ்ஸிங் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி பஸ்ஸு ஒன்று டைரெக்டாக 36 பேர் மேலே போயிருக்காங்க. அந்த பஸ்ஸுமே அந்த ஆற்றில் கவர்ந்து விழுந்திருக்கு. அதுக்கப்புறம் மிகப்பெரிய ஒரு பேரிடராக இது வரைக்கும் 20 பேர் மேலே மிஸ்ஸின்றாங்க. ஒரு மீதி எங்கே போனாங்கன்னு தெரியல. இப்போ தான் வெள்ளத்திலிருந்து மீண்டு மிகப்பெரிய பவர் கட்டு அப்படின்னு மிகப்பெரிய சோதனையை சைனா நோக்கி போயிட்டு இருக்கும்போது இந்த ஷான்சி நகருக்கும் இந்த சைனாவுடைய பவர் கட்டுக்கும் வந்து மிகப்பெரிய தொடர்பு இருக்குன்னு இருக்காங்க. காரணம், இந்த ஷான்சியில் மிகப்பெரிய நிலக்கரி சுரங்கங்கள் பல ஆயிரம் டன் வந்து ஒரு வருடத்திற்கு தேவையான மொத்த நிலக்கரி சுரங்கம் வந்து ஷான்சியில் தான் அதிகமாக இருக்குது. அத்தனையுமே க்ளோஸ் பண்ணிட்டாங்கன்னு சொல்கிறாங்க. இதுக்கப்புறம் சைனாவோட நிலைமை இன்னும் அதல பாதாளத்துக்கு போக போகுது அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. இந்த வெள்ளத்தோட பாதிப்பு ஷான்சிக்கும் இந்த நிலக்கரி சுரங்கத்துக்கும் என்ன தொடர்பு, அங்கே ஏற்பட்ட பாதிப்புகள் என்ன, அதே மாதிரி இந்த பஸ் இன்சிடென்ட், இது எல்லாத்தையும் வீடியோ காட்சிகளோட பார்த்துக்கலாம். வீடியோக்குள்ளே பார்த்தோம்னா நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ளே போகலாம். தொடர் மழையின் காரணமாக எல்லோ ரிவர் வந்து மிகப்பெரிய ஒரு வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கு. இந்த எல்லோ ரிவர் தாங்க சைனானுடைய ரொம்ப மிக நீளமான ஆறு, அதாவது 2வது மிகப்பெரிய ஒரு நீளமான ஆறு அப்படின்னா எல்லோ ரிவர் தான். கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா 5464 கிலோமீட்டருங்க. அதாவது யான்சி ரிவர், இன்னொன்று நம்ம சைனாவில் நம்பர் 1 இருக்குல்ல, அதனுடைய ரிவரோட கிலோமீட்டர் 6300 கிலோமீட்டர். ஸோ இந்த 5460 கிலோமீட்டர்லும் பார்த்தீங்கன்னா எல்லாமே வெள்ள அபாய தன்னுடைய அளவையும் மீறி வெள்ள அபாய எச்சரிக்கை போயிருக்கு. இதனால் மிகப்பெரிய ஒரு பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கு. வேர்ல்டுலே 6வது மிகப்பெரிய ஆறுன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த வீடியோ காட்சிகளை பார்த்தீங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை இருந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்க திறந்து விட்டதுக்கப்புறம் வந்து ஓவராலாக இருக்கிற அந்த பக்கத்தில் இருக்கிற அந்த கரையோரம் இருக்கிற அந்த வில்லேஜில் இருக்கிற டோலாக மண் சேரி சகதியெல்லாம் சேர்ந்து வந்ததுனால அது பள்ளத்தில் இருக்கிற அதை நோக்கி எந்த அளவுக்கு போயிட்டுருக்குன்னு பாருங்கள். இந்த வெள்ளத்தின் காரணமாக அங்கே இருக்கிற மக்கள் எப்படி தப்பிக்கிறதுன்னு தெரியாமல் ஒரு கூரையின் மீது தட்டு மாதிரி ஏறி நிற்கிறாங்க. ஆனால் எதிர்பாராத விதமாக அந்த மொத்த இடத்தையும் வந்து டோட்டலாக வந்து அடிச்சிட்டு போகுது. இது வந்து அந்த வெள்ளத்தின் காரணமாக ஒரு பகுதியில் எடுக்கப்பட்ட ஒரு பாதிப்பு தான். இதே மாதிரி நிறைய பேர் வந்து நிறைய பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கு. இதுவும் வந்து நிறைய பேர் வந்து இறக்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது. நிறைய பேர் வந்து காணவில்லை இன்னும்னு சொல்லியிருக்கிறாங்க. அந்த அளவுக்கு இந்த எல்லோ லிவரில் மிகப்பெரிய ஒரு பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. இந்த பாதிப்பில் எல்லோ லிவர் ஓரம் ஷான்சி அப்படின்ற ஒரு மாகாணம் இருக்குல்ல, இதுதான் வந்து அதிகமான பாதிப்புகள் ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நார்மலாக அக்டோபர் 2, 3 பார்த்திங்க அப்படின்னா நார்மலான மழைப்பொழிவு தான் இருக்குது. நார்மலான மழைப்பொழியும் தாண்டி கொஞ்சமாக போக அக்டோபர் 7ஆம் தேதியிலிருந்து தான் இந்த மிகப்பெரிய வெள்ளம் ஏற்பட்டிருக்கு. கிட்டளவுக்கு மிகப்பெரிய ஒரு பாதிப்புகளை ஏற்படுத்தியிருக்கு. அந்த பாதிப்பு, அதாவது வெள்ள பாதிப்பு மட்டுமே இல்லாமல் ஒரு தொடர் மழையினால் நிலச்சரிவும் ஏற்பட்டிருக்கு. இந்த வீடியோவை பாருங்கள். இது வந்து ஒரு கார்லேருந்து எடுக்கப்பட்ட வீடியோ. இது வந்து ஹான்சாங் அப்படின்ற ஒரு நகரம். அந்த நகரத்துக்குனா ஒரு மலைப்பகுதியை நோக்கி போகுன்றதுனால அந்த மலைப்பகுதியை நோக்கி போகும்போது கார்லேருந்து எடுக்கப்பட்ட அந்த வீடியோ பதிவு தான். இந்த வீடியோவில் அந்த மலைப்பொழியே வந்து டோட்டலாக, அது இதுக்கு முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கல் ஏதோ உருண்டு வரும், அது ஈஸியாக வந்து க்ளீன் பண்ணிவிடுவாங்க. ஆனால் இந்த வீடியோ பதிவில் கம்ப்ளீட்டாக அந்த மலையை வந்து டோட்டலாகவே சரிஞ்சு வந்திருக்கு. அதனுடைய காட்சிகளை தான் பார்க்குறீங்க. இந்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு பாதிப்பில் ஏற்படுத்தியிருக்கின்றாங்க. ஒரு பக்கம் வந்து வெள்ளம், அந்த வெள்ளத்தை சார்ந்து இன்னொரு பக்கம் வந்து நிறைய இடத்துல வந்து இது மாதிரி நிலச்சரிவுகள்லாம் ஏற்பட்டுகிட்டே தான் இருக்குன்னு இருக்காங்க. அந்தளவுக்கு மண்ணோட தன்மை மட்டும் இல்லாமல் தொடர் மழையின் காரணமாக எல்லா மலைகளும் வந்து நிலச்சரிவு ஏற்படுறதுனால இந்த நிலக்கரி சுரங்கம் வந்து நிறைய பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு இருக்கிறாங்க. அடுத்து இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா நார்த் சைடு, அதாவது சைனாவில் சாண்டாங் அப்படின்ற வில்லேஜ் நார்த் சைடில் இருக்குங்க. இது வந்து எல்லோ ரிவரோட ஒரு சின்ன பகுதின்னு வச்சுக்கோங்களேன். அதில் ஒரு 20 மீட்டர் அளவுக்கு உடஞ்சிருக்குங்க. இந்த 20 மீட்டர் உடஞ்சதன் காரணமாக உடனடியாக ஒரு 300 மக்கள், 20க்கு மேற்பட்ட ஜேசிபி இயந்திரங்கள் வந்து உடனடியாக அதை கரையை அடைக்கணும்னு நினைக்கிறாங்க. பட் அக்டோபர் 7 ட்ரை பண்ணாங்க. பட் அக்டோபர் 8 வரைக்குமே இவங்க ட்ரை பண்ண முடியாமல் அங்கே இருக்கிற மொத்த வெள்ளங்களும் வந்து ஊருக்குள்ளே புகுந்தது மட்டும் இல்லாமல் அங்கே இருக்கிற விவசாய நிலங்களை நிறைய வந்து அடிச்சுட்டு போயிடுச்சு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. விவசாய நிலங்கள் அடிச்சுட்டு போனது மட்டும் இல்லாமல் இன்ன வரைக்கும் ஸ்டில் நவ் வந்து 17,000 வீடுகளுக்கு மேலே வந்து அடிச்சுட்டு போயிடுச்சுன்னு சொல்லிட்டு அந்த ஷான்கி நகர மேயர் இருக்கார்ல, அந்த மேயர் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. 17,000 வீடுகள் அடிமட்டமாக டோட்டலாகவே வந்து டெஸ்ட்ராய் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து இந்த வீடியோ காட்சிகள் பார்த்தீங்க அப்படின்னா வண்டி எல்லாமே தொடர்ந்து நின்றுட்டுருக்கு. அப்படி எதுக்காக நின்றுட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அதாவது இந்த கரையோரம் இருக்கிற எல்லா பிளேஸுமே வந்து மோஸ்ட்லி இப்படி தான் காணப்படுது. அதாவது அவசர கால தேவைக்காக, அவசர கால நடவடிக்கைக்காக எல்லாம் மணல் மூட்டைகளோட ரெடியாக இருக்கிறாங்க. சப்போஸ் எங்கேயாவது உடைப்பு ஏற்படும் பட்சத்தில் வந்து உடனடியாக அடைப்பை சரி செய்வதற்காக இத்தனை வண்டிகளை எமர்ஜென்சி பீரியடுக்காக நிறுத்தி வச்சுருக்காங்க. 5000 கிலோமீட்டர் மேலே இருக்குன்னு சொன்னல, அந்த 5000 கிலோமீட்டரில் அட்லீஸ்ட் ஒரு 1000 கிலோமீட்டர்னா மிகப்பெரிய ஒரு பாதிப்புகளும் வெள்ளம் கரை புரண்டு ஓடி இருக்குல்ல,
அத்தனை பகுதியும் வந்து இமீடியட்டாக ரெஸ்கியூ பண்ணுறது மிகப்பெரிய ஒரு ரிஸ்க்காக இருக்கும்னு பார்க்குறாங்க. ஆனால் அதையும் தாண்டி அவங்க ஒரு பக்கம் வந்து அதிகாரிகள் தடுத்துட்டு தாங்கிறாங்க. அதே மாரி வெள்ளம் ஊருக்குள்ளே புகுதுட்டு தான் இருக்குது. அந்த ஊருக்குள்ளே புகுதுனால நிறைய விளைநிலங்களும் அங்கே இருக்கிற மக்களும் உடனடியாக வெளியேற்றப்பட்டு கொண்டு தான் இருக்கிறாங்க. ஸ்டில் நோ பார்த்தீங்க அப்படின்னா ரெஸ்கியூ ஆப்ரேஷன் வந்து போயிட்டு தாங்க இருக்குது. அடுத்து எல்லோர் ரிவரில் முக்கியமான ஒரு அணை பார்த்தீங்கன்னா ஷியோலாங் அப்படின்ற ஒரு அணை தாங்க. இந்த ஷியோலாங் அணையில் பார்த்தீங்கன்னா அந்த அணைகள்லாம் திறந்து விடுவாங்கல்ல, அப்படி அந்த அணைகளை திறந்து விடும்போது அதில் இருக்கிற டோட்டலாக பார்த்தீங்கன்னா 24 அந்த கதவுகள் இருக்குது. 24 கதவுகளும் வந்து ஒரே சமயத்தில் திறந்து விட்டுருக்குறாங்க. இது வந்து 1978க்கு அப்புறம் இப்படி ஒரு நிகழ்வு இப்போ தான் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அனைத்து கதவுகளும் திறந்து விடுறது ஒன்று. ரெண்டாவது விஷயம் வந்து ஓவராலாக இந்த ஃப்ளட்டு வந்து எதோட கம்பேர் பண்ணுறாங்க அப்படின்னா 1958க்கு முன்னாடி தான் இந்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு வெள்ளம் வந்திருக்கு. பட் இப்போ அந்த அளவுக்கு வந்திருக்கு. சைனா வந்து வாழ்க்கையிலே எதிர்பாராத மிகப்பெரிய ஒரு வெள்ளம். எல்லோ ரிவர் வந்து இந்த அளவுக்கு இவ்வளோ பெரிய அளவுக்கு கரை புரண்டு ஓடுமானா அங்கே இருக்கிற மக்களுக்கே தெரியல. அதனுடைய நிலப்பகுதி இந்த அளவுக்கு இருக்கா அப்படின்றதே மக்கள் இப்போ தான் பார்க்குறாங்க. ஏன்னா முழுக்க ஆக்கிரமித்து எல்லாமே வீடு கட்டியிருந்தாங்கல்ல, டோட்டலாக அந்த வீடு எல்லாம் தனக்கு சொந்தமாக்கியது அந்த ஆறு. அந்த அளவுக்கு மிகப்பெரிய தன்னுடைய பாதையை வந்து அகலப்படுத்தியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் நிறைய விளைநிலங்களும் சேர்த்து அடித்து சென்று போயிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க அங்கே இருக்கிற மக்கள். அடுத்து இந்த வீடியோ காட்சிகள் பார்த்தீங்க அப்படின்னா ஊருக்குள்ளேயோ இந்த சிட்டிக்குள்ளேயோ போகுனதில்லை, சிட்டிக்குள்ளே போகுனதுக்கப்புறம் அங்கே இருக்கிற மக்களை மீட்க முயற்சி செய்கின்ற காட்சிகள் தான். ஷாங்காய் சிட்டி சுற்றி பார்த்தீங்கன்னா 1.76 மில்லியன் மக்களை வந்து டைரெக்டாக அஃபோர்ட் ஆகிருக்கிறாங்க. அவங்க உடனே நான் வெளியேற்றிட்டோன்னு சொல்லியிருக்கிறாங்க. அது இல்லாமல் வந்து 70 டிஸ்ட்ரிக்ட் அதை சுற்றி இருக்கிற அந்த 70 டிஸ்ட்ரிக்ட் வந்து நேரடியாக பாதிக்கப்பட்டிருக்கு. இன்ன வரைக்கும் நாங்கள் வந்து அவங்களுக்கான தேவையான உணவு பொட்டலங்களாக இருக்கட்டும் இது எல்லாமே வந்து டெம்பரரி கேப்பில் வந்து உடனடியாக வச்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஓவராலாக நான் எப்படி இந்த நிலக்கரி வந்து பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னா சைனாவுடைய மொத்த உற்பத்தியில் 1 பில்லியன் டன் அளவுக்கு ஏற்றுமதி செய்யக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா ஷான்சி மாகாணம் தாங்க. ஷான்சி மாகாணத்தை சுற்றி இருக்கிற இயற்கை வளங்கள் அதிகமாக இருக்கிறதுனால அங்கே தான் நிலக்கரி அதிகமாக எடுக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த நிலக்கரி சுரங்கங்கள் தான் வந்து அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதுவரை பார்த்தீங்க அப்படின்னா 60 நிலக்கரி சுரங்கங்கள் வந்து இதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் ஒரு மாதத்துக்கு வந்து ஓப்பன் பண்ணாதீங்கன்னு இருக்காங்க. அந்த அளவுக்கு அங்கே மழை வெள்ளம் சூழ்ந்திருக்கு. மழை வெள்ளம் மட்டும் இல்லாமல் டோட்டலாக எல்லா பணியுமே வந்து ஸ்டாப் ஆயிடுச்சு. எப்படி நாங்கள் எடுக்கிறதுன்னு தெரியாமல் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஒன்று. ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்கன்னா 372 நான் கோல் அப்படின்னா நிறைய கம்பெனி அதாவது ஃபேக்ட்ரிலாம் யூஸ் பண்ணுவாங்கள்ல, அதாவது கரண்ட் ப்ரொடக்ஷனுக்கு மட்டும் இல்லாமல் மற்ற ஸ்டீல் கம்பெனிக்கு ஸ்டீல் உருக்கிறதுக்கு இல்லை வீட்டுக்கு தேவையான வெப்பப்படுத்துதல் இதுக்கெல்லாம் வந்து அதிகமாக யூஸ் பண்ணுறாங்க. கரண்ட் ப்ரொடக்ஷனுக்கு வந்து ஒரு 60% அப்படின்னா மீதி 40% வந்து இரும்பு ஆலைகள், இந்த இரும்பு உருக்கிறது, உலோகத்தை உருக்கிறது இதுக்கெல்லாம் வந்து அதிகமாக வந்து கோல் அவங்க யூஸ் பண்ணுறாங்க. ஸோ இதுக்கு வந்து 372 நான்கோல் வந்து டோட்டலாக வந்து க்ளோஸ் பண்ணுறாங்க. அப்போ கம்பெனி ஒரு பக்கம் ஷட் டவுனு, ஏறு பக்கமே இந்த பக்கம் ஒரு நிலக்கரி சுரங்கம் இல்லை. இது மட்டும் இல்லாமல் 14 டேஞ்சரஸ் கெமிக்கல் கம்பெனிஸ்னு கொஞ்சம் ஐடென்டிஃபை பண்ணி இந்த கம்பெனியும் கொஞ்ச நாள் வந்து க்ளோஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து அவங்க தொடர் மின்வெட்டுக்கு இந்த மழை வெள்ளம் வந்து இன்னும் அடிஷ்னலாக வந்து சைனானுடைய ஓவராலாக வந்து மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்துன்றாங்க. ஆனால் இந்த ஒரு மாகாணத்தால் மொத்த சைனாவுக்கே வந்து இந்த சப்ளை பண்ணுறது வந்து நிற்க போகுது அப்படின்ற அளவுக்கு சொல்லியிருக்கிறாங்க. ஃபைனலாக பஸ் ஆக்சிடென்ட் பார்த்திங்க அப்படின்னா இந்த சேம் எல்லோ ரிவரில் ஏற்பட்ட அந்த பஸ் ஆக்சிடென்ட் கிட்டத்தட்ட 32 பயணிகளோடு போயிருக்காங்க. இந்த 32 பயணிகளோடு போகும்போது எதிர்பாராத விதமாக அந்த ஆறில் போயிட்டு டேரெக்டாக உள்ளே இறங்கிடுது. இந்த பஸ் உள்ளே இறங்கினது காரணமாக அங்கே இருக்கிற அத்தனை பேர்த்துலையும் வந்து மீட்க முடியல அவங்களால. அதிலிருந்து அதிகபட்சம் ஒரு 7லேருந்து 8 பேர் தான் வந்து இமீடியட்டாக மீட்டிருக்கிறாங்க. மீதி எல்லாரும் வந்து மிஸ்ஸிங்னு சொல்கிறாங்க. மிஸ்ஸிங்ன்றதை விட அங்கே இருக்கிற மக்கள் என்ன சொன்னால் கண்டிப்பாக இறந்துருப்பாங்க அப்படின்ற மாதிரி ஒரு அச்சத்திலையும் இருக்கிறாங்க. இந்த ஒரு மாதத்துக்கு முன்னாடி ஏற்பட்ட பாதிப்பு வந்து ரொம்ப பரவலாக ஏற்பட்டது. பட் இது வந்து இந்த எல்லோ ரிவரை சுற்றி இருக்கிற பாதிப்புன்றாங்க. எப்படி இந்த எல்லோ ரிவரில் மட்டும் இது மாதிரி ஒரு வெள்ளம் வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா நார்மலாக மழைப்பொழிவு கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரிச்சிருக்கு. சைனாவுடைய எல்லோ ரிவரை சுற்றி ஓவரால் வருடத்திற்கு பார்த்தீங்கன்னா ஒரு 388 மில்லிமீட்டர் அளவுக்கு தான் மழை பெஞ்சிருக்கு. ஆனால் இப்போ அந்த 388 விட இன்னும் ஒரு 200 மில்லிமீட்டர் மழை வந்து அதிகமாக பொழிந்திருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த வெள்ளத்திற்கான காரணம் இதுதான் சொல்லியிருக்காங்க. இது முழுக்க கடலில் போய் சேர்ற வரைக்குமே வந்து இந்த அளவுக்கு ஆன பாதிப்புகள் வந்து எல்லாமே 2லேருந்து 3லேருந்து 4 மீட்டர் ஹைட் வரைக்கும் இருக்குது. அதனால் சுற்றி இருக்கிற நிலங்கள் வீடுகள் எல்லாமே வந்து டோட்டலாக கண்டிப்பாக மிகப்பெரிய பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக வெளி உலகத்துக்கு தெரிய ஆரம்பிச்சிருக்கு சைனாவில் ஏற்பட்ட பாதிப்புகள். இன்றைக்கி நான் காட்டின இந்த வீடியோ பதிவில் இருக்கட்டும் இது எல்லாமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. நீங்கள் அங்கே நேரில் பார்த்த ஒரு உணர்வு கண்டிப்பாக உங்களுக்கு ஏற்பட்டிருக்கும் அப்படின்றதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரவிக்குமார் சோமு சேனல். நன்றி, வணக்கம்.